Starting outer video. Car parking. Steps. Sit out. Now entering hall. Hall. ஹால்ல இருந்து லெஃப்ட் சைடு என்ட்ரி வச்சா லெஃப்ட் சைடு வந்து திரும்பவும் லெஃப்ட் சைடு போனால் ஒரு பெட்ரூம். என்னோட லெஃப்ட் சைடில் ஒரு ஷெல்ஃப் உண்டு. அப்படி இந்த சைடு போனால் ஒரு பாத்ரூம். இந்த பெட்ரூமோட அட்டாச் பாத்ரூம். திருப்பி அப்படியே வெளியில் வரேன். திரும்பி வெளியில் வந்து இந்த சைட் பெட்ரூம் வந்து ஸ்ட்ரெயிட்டாக போனால் கிச்சன். கிச்சனில் இருந்து அப்படியே வெளியில் போனால் அவுட் சைட் பாத்ரூம். அப்படியே உள்ள திருப்பி கிச்சனில் அப்படியே வந்தால் வந்து டுவர்ட்ஸ் மை லெஃப்ட் ஆனால் திருப்பி ஹாலோட இதுக்கு வந்துடுவேன். ஹால்லேருந்து இப்போ ஃபோக்கஸ் பண்ணி காட்டுறது வந்து இந்த யூட்டிலிட்டி ஏரியா, நம்ம வாஷ் பேஷன் வைக்க போகிற ஏரியா, வாஷிங் மிஷின் இதெல்லாம் வைக்கக்கூடிய ஏரியா. அதுலேருந்து அப்படியே போனால் ஹால்லேருந்து கட்டாகி போனால் இன்னொரு பெட்ரூம், நம்மளோட மாஸ்டர் பெட்ரூம். இன்னொரு மாஸ்டர் பெட்ரூமோட பாத்ரூம்.